வெல்கம் டு வீட்டு கிச்சன் சமையல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பெப்பர் சிக்கன் செய்வது எப்படின்னு. 1/2 கிலோ 1/2 kg சிக்கன் எடுத்துங்க. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. மிளகு, சீரகம், சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு உரல் எடுத்துக்கோங்க. நீங்கள் உரலில் இடிக்க முடியலன்னா மிக்சியில் கூட நீங்கள் திரிச்சிக்கலாம். உரலில் 2 ஸ்பூன் மிளகு போட்டுக்குங்க. மிளகு போட்டு நல்லா இடிச்சிக்குங்க. நல்லா இடிச்சிக்குங்க. அப்புறம் சோம்பு 1 ஸ்பூன் போட்டுங்க. சீரகம் 1 ஸ்பூன் போட்டுங்க. போட்டு இதையும் அதில் சேர்த்து இடிச்சிக்குங்க. நல்லா தூளாகிற வரைக்கும் நல்லா இடிச்சிக்குங்க. வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லது, நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு அதில் கடாயை வச்சுக்கோங்க. ஒரு 5 கரண்டி ஆயில் ஆட் பண்ணுங்க. 5 கரண்டி ஆயிலை ஊற்றுங்க. அப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை அதில் போடுங்க. வெங்காயத்தை அதில் போட்டு நல்ல வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. காஞ்ச மிளகா 2 கட் பண்ணி அதில் போட்டுங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. அந்த ஆயிலில் நல்லா வதக்குங்க. சின்ன வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து அதில் போட்டுக்குங்க. போட்டு நல்லா எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வதக்கணும். நல்லா வதக்குங்க. மிளகாய் 2 மிளகாய் எடுத்து கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணுங்கள். மஞ்சத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அதில் போட்டுங்க. மஞ்சத்தூள்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நம்ம எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச சிக்கனை அதில் போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தேவையான அளவு, நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அது எல்லாம் மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. அப்புறம் நம்ம இடித்து வச்ச மிளகு, சீரகம், சோம்பை அதில் போடுங்க. மிளகு, சீரகம், சோம்புலாம் நல்ல உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய பொருள். இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு அது ரொம்பவும் உகந்தது. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை, அது வாசனைக்காக கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. நல்ல வாசம் மணமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ஜூஸியாகவும் இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். நல்ல ஒரு 20 மினிட்ஸ் இந்த மாதிரி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ட்ரேயில் வச்சு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திடுங்க. தேங்க்யூ.